कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा இன்னைக்கு லெவல் 1 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ண ட்ரை பண்றேன், தெரியுதா பாருங்க. ஹரே கிருஷ்ணா, யாராவது ஒருத்தர் ரெஸ்பாண்ட் பண்ணுங்களேன். தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஓகே, இதை ஸ்லைட் ஷோ பண்றேன். ஓகே ஓகே, வாய்ஸ் கிளியரா இருக்குதுங்களா? கிளியரா இருக்கு மாதாஜி, கிளியரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஸோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு முதல் நமக்கு வந்து இஸ்கான் மேங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 லெவல்ல வந்து நம்ம கிளாஸ் எடுக்கிறோம், பகவத்கீதையோட கிளாஸ். அதில் இன்னைக்கு முதல் நிலையில வந்து நீங்க வந்திருக்கீங்க. ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்மளுடைய இந்த இஸ்கான் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், ஸோ இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தோட ஸ்தாபக ஆச்சாரியார் யார் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதர். ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் அவர் தான் நம்மளுடைய இந்த நிறுவனத்தோட அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தோட ஸ்தாபக ஆச்சாரியர். அவருடைய சீடர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இஸ் ஹோலினஸ் ஜெயபத்தக கோஸ்வாமிகள். ஸோ அவங்களுடைய சீடர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ் கிரேஸ் நாமநிஷ்ட தாஸ் பிரபுஜி. அவங்க தான் நம்மளுடைய டெம்பிளோட பிரசிடென்ட், இஸ்கான் டெம்பிளோட பிரசிடென்ட். ஸோ அவங்களுடைய சார்பாக அவங்களுடைய கருணையின் மூலமாக நமக்கு இன்னைக்கு இந்த கிளாஸ்ல இணைந்திருக்கின்றோம். அதுவும் இந்த அதிகாலையில நீங்க எல்லாம் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். ரொம்ப பாக்கியசாலிகள் எல்லாருமே. ஸோ உங்க எல்லாரையும் நம்ம வந்து கிளாஸ்க்கு வரவேற்கின்றோம்.
ஓகே. ஸோ யூசுவலா நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, பிரபுபாதருக்கு ரொம்ப பிடித்த ஒரு பாடல் இது. ஜெயராதா மாதவ பாடல். நம்மளோட கிளாஸ் எப்படி இருக்குன்றது ஒரு இன்ட்ரோடக்ஷன் குடுத்துடலாம். நம்ம 5 லெவல்ல கிளாஸ் இருக்கு. ஸோ அந்த முதல் நிலை வந்து பார்த்தீங்கன்னா, ஆ ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து 18 அத்தியாயங்கள் இருக்கு பகவத்கீதையில. அந்த ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அத்தியாயம் வந்து நம்ம பார்த்துட்டுருப்போம். அது மட்டும் இல்லாம, ஆ இந்த எல்லாத்துலயும் எல்லா அத்தியாயத்திலயும் மிக சுருக்கமான நம்மளுடைய வாழ்வியல் பாடம் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ அதுதான் வந்து ரொம்ப சுருக்கமாக நம்ம வந்து ஆஹ் பார்ப்போம். 2வது நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலா வந்து நம்ம ஒரு ஒரு அத்தியாயமும் பார்ப்போம். அது வந்து 2வது நிலை. 3வது நிலையில பகவத்கீதையோட சேர்த்து மற்ற புத்தகங்களும் கூட நம்ம வந்து படிப்போம். 4வது நிலையில நம்மள வந்து ஆஹ் நம்மளே வந்து எல்லாரும் ஏன்னா நம்மளுடைய இயக்கத்தோட நோக்கம் என்ன அப்படின்னாக்கா கிருஷ்ண பக்தியை மற்ற எல்லாருக்கும் வந்து எடுத்துரைப்பது. அதனால அவங்க எல்லாரையும் வந்து பிரச்சாரம் செய்வதற்கு உண்டான அவங்கள தயார்படுத்துறது. 5வது நிலை வந்து பாத்தீங்கன்னா பக்தி சாஸ்திரி அப்படின்ற அந்த ஒரு எப்படி நம்ம வந்து டிப்ளமோ அடுத்து வந்து யூஜி அடுத்து பிஜின்னு போறோம் இல்லையா அந்த மாதிரி. ஸோ அதுல வந்து நம்ம திருப்பி பக்தி சாஸ்திரி இந்த 4 புத்தகங்களையும் மீண்டும் நம்ம படித்து வந்து ரொம்ப தெளிவடைவோம். அது வந்து 5வது நிலை. ஆக்சுவலா இந்த மார்னிங் கிளாஸ் வந்து சங்கீதா மாதாஜி தான் எடுக்கணும். இன்னைக்கு அவங்க தவிர்க்க முடியாதனால வர முடியல. இன்னைக்கு நான் எடுக்கிறேன். நாளையில இருந்து அவங்க எடுப்பாங்க. சரிங்களா? ஸோ எப்பவுமே வந்து நம்மளுடைய பிரபுபாதர் இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பகவத்கீதை இந்த கிளாஸ் பாகவதம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த பாடலை பாடுவாங்க. யாராவது மூத்த பக்தர்கள் இருக்கீங்களா அதுல? யாராவது பாடுறீங்களா அந்த பாடல்ல? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுல இருக்க எல்லாருமே புது பக்தர்கள் எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்க மேடம், கேக்குது. ஓகே ஓகே. சரி ஓகே. நானே வந்து இதை பாடிடுறேன். ஜெய ராதா மாதவா ஜயா குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவா ஜயா குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா गिरिवारधारी जय गोपी जनवल्लभा गिरिवारधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम राम ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்கிரீன்ல வந்து மொழிபெயர்ப்பு இருக்கு. யாராவது ஒருத்தர் வாசிங்களேன். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. தமிழ் தெரியுமா? தெரிஞ்சவங்க வாசிங்க பார்க்கலாம். வாசிங்க. வாசிங்கோ மாதாஜி. हरे कृष्णा माताजी, प्रणाम ஹரே கிருஷ்ணா. माताजी। பிரணாம் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சில பிரபுபாதர் இந்த பாடலை மிகவும் விரும்பி தனது விரிவுரையாளர்களுக்கு முன்பாக பாடுவார். பாடல் வரிகள்: ஜெய ராத மாதவா குஞ்ச பிகாரி கோபிஜன வல்லபா கிரிவரதாரி யசோத நந்தன பிரஜஜன ரஞ்சன யமுன தீரா வனச்சாரி. மொழிபெயர்ப்பு: கிருஷ்ணர் ராதையின் அன்புக்குரியவர். பிருந்தாவன தோப்பில் பிரேம பாவத்தில் அநேக லீலைகளை புரிகிறார். கோபால சிறுவர்களின் நேசத்திற்கு உரியவரும் கோவர்த்தன மலையை தூக்கி பிடித்தவரும் அன்னை யசோதையால் நேசிக்கப்படும் அவர் பிருந்தாவன வாசிகளுக்கு மகிழ்ச்சியை ஊட்டுகிறார். யமுனை நதிக்கரையில் உள்ள காடுகளில் தனியாக சஞ்சரிக்கிறார்.
தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you, Hare ஸோ Krishna. எப்பவுமே நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பாடலை பாடிட்டு அடுத்து பிரணதி. பிரணதி வந்து குருவிற்கு நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்களோட கருணையின் மூலமாக நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பிரணதி வாசிப்போம். இன்னைக்கு நான் வாசிக்கிறேன். நாளையில இருந்து ஒரு பக்தர்களும் வந்து வாசிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिनि. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणि. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவத்கீதைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் வந்து வியாக்கியானம் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்மளுடைய பிரபுபாதர் வந்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த அந்த சம்பாஷணைகள், அவங்க 2 பேருக்கும் நடந்த அந்த உரையாடல் உள்ளது உள்ளபடி. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய தான் தோன்றித்தனமாக அவங்கவுங்களுக்கு தோன்றியதெல்லாம் வந்து பகவத்கீதையில கொடுத்துருக்காங்க. பட் பிரபுபாதர் வந்து இத்தனை இருந்தும் ஏன் திருப்பி அவர் வந்து இதை வடிவமைக்கணும் அப்படின்னாக்கா, உள்ளது உள்ளபடி நமக்கு எடுத்துரைக்கிறதுக்காக பிரபுபாதர் இந்த புத்தகத்தை கொடுத்திருக்காரு. அதனாலதான் பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. ஸோ நான் முதலே சொன்னது போல நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக அருள் திரு ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். அவர்களுடைய போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த பகவத்கீதையை பார்க்க போறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து 18 அத்தியாயங்கள் இருக்கு. நம்ம முன்னாடியே சொன்னது போல நமக்கு இதுல லீவ் எல்லாம் கிடையாது. ஸோ கண்டினியூஸா வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஒரு நாளும் ஒரு அத்தியாயம் பார்க்க போறோம். ஸோ பிரபுபாதர் வந்து தன்னுடைய ஆன்மீக குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய கட்டளைகளுக்கு ஏற்ப என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, இந்த ஞானத்தை மேற்கத்திய நாடுகளுக்குள்ள அவர் கொடுக்கிறார். ஏன்னா பிரபுபாதர் வந்து முதல்ல வந்து அவருடைய ஆன்மீக குருவை சந்திக்கும் போது அவருடைய ஆன்மீக குரு சொல்றார், உங்களுக்கு நல்ல ஆங்கில புலமை இருக்குல்லவா, அதனால இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை மேற்கத்திய நாடுகள்ல நீங்க கொண்டு சேர்க்கணும் அப்படின்றத சொல்றார். அதை சிறமேற்கொண்டு தன்னுடைய 79வது வயதில் நம்மளுடைய பிரபுபாதர் ஒரு சரக்கு கப்பலின் மூலமாக யுஎஸ் போனார், அமெரிக்கா சென்று அங்க வந்து நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நிறுவுகின்றார் அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு 4 யுகங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். ஸோ இந்த துவாபர யுகத்தோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அப்படின்னு, நானே அனைத்து தர்மத்தின் சாரம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அவரை தொழுவது, அவரை வழிபடுறது அப்படின்றத சொல்லிட்டார்.
ஆனா அதை எப்படி வழிபடணும் அப்படின்றத எடுத்து காட்டுறதற்காக அந்த பக்தனின் ரூபத்தில் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து அவதாரம் பண்றார். எப்படி வர்றார் அப்படின்னாக்க சைத்தன்ய மகாபிரபுவாக வருகின்றார். இப்பத்துல இருந்து ஒரு 5000 வருடங்களுக்கு முன்பாக ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு இந்த ஞானத்தை பகவத்கீதைய குருக்ஷேத்திர போர்க்களத்துல உபதேசிக்கின்றார். அதற்கப்புறம் எப்படி அவருக்கு பக்தி பண்ணணும், நானே முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப அவருக்கு நம்ம எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்றத ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட பாவத்தை எடுத்துக்கொண்டு ஒரு 500 வருடங்களுக்கு முன்பாக மேற்கு வங்கத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவாக அவதாரம் பண்றார். சோ அவர் சொல்லது என்ன அப்படின்னாக்கா, மூலை முடுக்கெல்லாம் பகவானுடைய திருநாமம் உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு. சோ அதை சிறமேற்கொண்டுதான் இந்த கௌடிய பரம்பரை வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நிலைநாட்டுகின்றது. அந்த பரம்பரையின் வழியில் வந்த பிரபுபாதர் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தன்னுடைய குருவோட கட்டளைக்கு ஏற்ப மேற்கத்திய நாடுகள்ல அவரு கொண்டு சேர்க்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ 79 வயதில் அவர் வந்து இந்தியாவில இருந்து பிரயாணம் பண்றார் சரக்கு கப்பலின் மூலமாக. அப்படி அவர் வந்து கொண்டு வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு 12 வருடங்களுக்கு உள்ளாராக அவர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, உலகம் முழுவதும் 14 முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிரயாணம் செய்து பக்தர்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல கொண்டு வர்றார். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல நம்மளுடைய பிரபுபாதர் தன்னுடைய 5 வயதிலேயே என்ன பண்றார் அப்படின்னாக்கா, ஜெகநாதருடைய ரத்த யாத்திரை பண்றார். தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு அவங்க இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து ரத்த யாத்திரை எல்லாம் பண்றார். முதல்ல தன்னுடைய ஆன்மீக குருவை பார்க்கின்றார். அவர் வந்து பார்த்த உடனேயே அவருக்கு பிரபுபாதருக்கு மனசுல தோன்றுச்சு, இவர் தான் என்னுடைய ஆன்மீக குரு அப்படின்னு. அவர் அந்த சுதந்திர போராட்ட காலகட்டத்துல வந்து ரொம்ப அதுல ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ஆனா எப்ப தன்னுடைய ஆன்மீக குருவை பார்த்தாரோ அப்பவே தன்னுடைய மனதுல வந்து இவர் தான் என்னுடைய ஆன்மீக குரு அப்படின்றத மனசுல பதிச்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் அவருடைய கட்டளைக்கு ஏற்ப என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, நிறைய பேருக்கு வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பிரச்சாரம் பண்றார். அது மட்டும் அல்லாம அவர் என்ன பண்றாரு, மேற்கத்திய நாடுகளுக்கு இது பண்றாரு. அவரும் வந்து ஒரு கிரகஸ்தர், இல்லறத்தார் தான் அவருக்கும் குழந்தைகள் எல்லாம் இருக்கு. அவங்க எல்லாத்தையும் குழந்தைகள் எல்லாம் செட்டில் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, வானப்பிரஸ்தம் எடுத்துக்கொண்டு சொன்னது போல ஜலதூதா அப்படின்ற அந்த கப்பலின் மூலமாக மேற்கத்திய நாடுகள் சென்று அங்க கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புகின்றார். உலகத்தோட எல்லா 14 முறைகள் வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் சுற்றி வருகின்றார். இந்த அரபு கண்ட்ரிகள்ல கூட, அரபு நாடுகள்லாம் கூட அவர் வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கொடுத்திருக்காரு. அவர் முதல்ல எடுத்த மேகசின் வந்து பாத்தீங்கன்னா பேக் டு காட் ஹெட் அப்படின்ற மேகசினை கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட புத்தகங்களை நமக்காக பிரபுபாதர் வழங்கி இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ சொன்னது போல 1965 இருந்து 77 வரை கிட்டத்தட்ட 12 முதல் 14 முறை வந்து இந்த உலகத்தை சுற்றி வந்திருக்கார். 25 நாடுகளுக்கும் மேலாக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புகின்றார் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீ ராதா கிருஷ்ண கோவிந்தா இஸ்கான் மேங்களூருடைய அர்ச்ச விக்கிரகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இஸ்கான் மேங்களூர் மூலமாக தான் நம்ம வந்து இப்படி ஆன்லைன்ல இணைஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட 13 மொழிகள்ல வந்து இந்த பகவத்கீதை கிளாஸ் நடக்கின்றது. இந்த லெவல் 1 கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா 18 நாட்களில் பகவத்கீதை அப்படின்னு ஒரு நாளும் ஒரு சாப்டர் பார்க்குறோம். 13 லாங்குவேஜ்ல நடக்குது. தமிழ்ல மட்டும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி எல்லா லாங்குவேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா 4-5 முறையில வந்து அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. டைம்ல கிளாஸ் எடுக்கிறாங்க. நம்ம வந்து காலையில 5:15 மணிக்கு நம்மளோட செஷன் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ 5:30 to 6:30 அதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் நம்ம சாண்டிங் பண்றோம். அதே மாதிரி மத்தியானம் 3 மணிக்கு ஒரு கிளாஸ் இருக்கு பெரியவங்களுக்கு. சாயந்தரம் 7 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு, இந்த மாதிரி 4 கிளாஸ் இருக்கு. குழந்தைங்களுக்கும் 6 மணிக்கு, சாயந்தரம் 7 மணிக்கு, அந்த மாதிரி 2 கிளாஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய கோயில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில் மேங்களூர்ல தேங்காய் தோட்டச்சாலை அங்க அமைஞ்சிருக்கு. டோல்கேட் கத்ரி மேங்களூர் அங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய டெம்பிளோட பிரசிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ் கிரேஸ் நாமனிஷ்ட தாஸ் பிரபு. அவங்க வந்து பிடெக் IIT கான்பூர்ல முடிச்சிருக்காங்க. இப்ப கம்ப்ளீட்டா வந்து டெம்பிளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பகவத்கீதை என்பது என்ன அப்படின்னாக்க இட் இஸ் அ மேனுவல் ஆஃப் லைஃப். இப்போ வந்து ஒரு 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 கருவி நம்ம வீட்டுக்கு வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாஷிங் மிஷினோ அல்லது ஒரு ஃப்ரிட்ஜோ வாங்குறோம்னா அதை எப்படி இயக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு மேனுவல் கொடுப்பாங்க. அது போல நாம இந்த மனித உடலை எடுத்திருக்கோம். ஸோ இந்த மனித வாழ்க்கையை எப்படி நாம வந்து
எடுத்து செல்லணும், நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படின்றத நமக்கு கற்பிக்கிறதுக்கு தான் வந்து நிறைய சாஸ்திரங்கள் இருக்கு. ஸோ பகவத்கீதையும் வேதங்கள்ல ஒன்றாக கருதப்படுகின்றது. ஸோ அது வந்து நம்மளுடைய அனைத்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் வந்து தீர்வு தரக்கூடிய ஒரு காவிய வேதம் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை. ஸோ அது யார் சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா மகாத்மா காந்தியே சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு டிக்ஷனரி, ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டுமல்ல, பல தலைவர்கள் வந்து நம்மளுடைய பகவத்கீதையை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் எப்படி வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து படைச்சிருக்காரு அப்படின்றத பார்த்தா மிகவும் ஆச்சரியமாக இருக்கு அப்படின்றத அறிவியல் விஞ்ஞானியான ஐன்ஸ்டைன் கூட சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு செய்தியை வந்து நமக்கு வந்து இந்த பகவத்கீதை கொடுக்கின்றது அப்படின்றத சொல்றார். ஸோ இந்த பகவத்கீதை வந்து எப்படி நாம படிக்கணும் அப்படின்னா, எப்படி நமக்கு இந்த ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா, இங்க நம்ம பார்க்கிறோம் இல்லையா, குரு சீட பரம்பரையின் மூலமாக இந்த ஞானம் கிடைக்கப்பெற வேண்டும். ஸோ நம்ம இப்ப வரப்போற கிளாஸ்ல வந்து வகுப்புகள்ல பார்ப்போம். ஸோ இந்த ஞானம் வந்து 4 குரு சீட பரம்பரையின் மூலமாக 4வது அத்தியாயத்துல வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகின்றார். இந்த ஞானம் எப்படி கிடைக்கணும் அப்படின்னாக்கா, குரு சீட பரம்பரையின் மூலமாக கிடைக்க வேண்டும். ஸோ ஏன்னா எல்லாமே இப்ப வந்து கலியுகத்துல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு புலனுகர்ச்சிக்கான விஷயமா ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக் திங், ஒரு ஒரு பணம் பார்க்கிற விஷயமாக ஆயிடுச்சு. ஆனா அந்த ஞானம் எப்படின்னா, இந்த எந்த ஒரு பௌதீக ஆர்வமும் இல்லாம பகவானை தஞ்சம் அடையணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துல கிடைக்கப்பெற வேண்டும். அதனால இது எப்படி கிடைக்கணும் அப்படின்னா, குரு சீட பரம்பரையின் மூலமாக. ஸோ நம்மளுடைய இந்த பரம்பரை என்ன, 4 பரம்பரைகள் இருக்கு. பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை, ஸ்ரீ பரம்பரை, ருத்ர பரம்பரை, குமார பரம்பரை அப்படின்னு 4 பரம்பரை நம்ம வரக்கூடிய வகுப்புகள்ல பார்ப்போம். ஸோ இந்த ஞானத்தை நாம் எப்படி பெற வேண்டும் அப்படின்னாக்கா, குரு சீட பரம்பரையின் மூலமாக பெற வேண்டும். எப்படி நம்ம மொபைலுக்கு சார்ஜ் பண்ணணும்னாக்கா எல்லா இடத்துலயும் தான் வந்து பவர் இருக்கு. ஆனா அது கரெக்டான ஒரு இடத்துல போட்டாதான், நம்ம பிளக் பாயிண்ட்ல போட்டாதான் அது கரெக்டான நமக்கு வந்து அந்த அந்த இது மொபைல் வந்து ஒர்க் ஆகும் இல்லையா. அது போல இது வந்து ஒரு ஒழுக்கமான குரு சீட பரம்பரையிலிருந்து சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து பிரம்மதேவருக்கு இந்த ஞானம் கிடைக்க, பிரம்மதேவர் நாரத ரிஷிக்கு இந்த ஞானத்தை கொடுக்க, அவரிடமிருந்து வியாசதேவர், இப்படியாக குரு சீட பரம்பரை, பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. ஸோ இந்த பரம்பரை முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியர் பேரு மத்வாச்சாரியர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதன் வழியில் நமக்கு வந்து பிரபுபாதருடைய சீடர்கள் அப்படின்ட்டு அவங்க கிட்ட இருந்து நம்ம அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் ஒரு 45 நிமிடங்கள் நடந்த அந்த உரையாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா 18 அத்தியாயமா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமாக நம்ம பார்க்க முனைவோம். ஸோ அந்த பகவத்கீதை உரைக்கப்பட்ட அந்த மனநிலை, அந்த கதைக்களம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கௌரவர்கள் அனைவருமே கௌரவர்கள் தான். ஸோ அதுல பஞ்சபாண்டவர்கள், பாண்டுவோட புத்திரர்கள், திருதராஷ்டிரோட புத்திரர்கள். ஸோ பாண்டுவோட புத்திரர்களை ரொம்ப சாதுரியமாக திருதராஷ்டிரருடைய புத்திரர்கள்ல துரியோதனன் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஏமாற்றி அவங்க வந்து சூது விளையாடுறாங்க. அதுல பஞ்சபாண்டவர்கள் தோற்று விடுகின்றார்கள். அப்ப அது ஒரு ஏமாற்றுத்தனமான விளையாட்டு தான் அது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 13 வருடங்கள் வந்து பனிஷ்மெண்ட், இது வனவாசம். அதுல வந்து 12 வருடங்கள் வனவாசம் காட்டுல இருக்கணும். 1 வருடம் அஜ்ஞானவாசம், அதாவது நாட்டிலேயே இருப்பாங்க. ஆனா அவங்களை வந்து அவங்கள யாராவது திருப்பி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா மீண்டும் 12 வருடம் வனவாசம், அந்த மாதிரி. ஸோ ஆனா பாண்டவர்கள் கிருஷ்ணருடைய கருணையின் மூலமாக 13 வருடங்களை வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்கள் சார்பாக தூது செல்கின்றார் அவங்களுக்கு உண்டான நாட்டை. ஏன்னா சத்திரியர்கள் அல்லவா, அதனால சத்திரியர்கள் வந்து அவங்களுடைய நாட்டை வந்து ஆள வேண்டும், தர்மத்தை நிலைநாட்டணும், குடிமக்களை பாதுகாக்க வேண்டும். அப்ப அதுதான் அவங்களுடைய தர்மம். அதனால அவர் போய் என்ன பண்றாரு, துரியோதனன் கிட்ட வந்து தூது போறார், பாண்டவர்களுக்கு உண்டான அந்த நாடுகளை திருப்பி கொடு அப்படின்னு. ஆனா துரியோதனன் முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றார், சரிப்பா ஒரு கிராமமாவது கொடுன்றார், முடியாதுன்றார். 5 வீடாவது கொடுன்றார், முடியாதுன்றார். அப்ப துரியோதனன் கடைசியில என்ன சொல்றார், ஒரு ஊசியோட நுனி இருக்கு இல்லையா, அந்த அளவு கூட நான் வந்து இடம் தர மாட்டேன்னு ரொம்ப ரொம்ப வந்து தவறாக கிருஷ்ணர் இடத்துல வந்து பேசுறார்.
அப்போ வேற வழியே இல்லாம ஸ்ரீ கிருஷ்ணரும் வந்து பாத்தீங்கன்னா சாமபேத தான நான் 3 விதத்தையும் ட்ரை பண்றாரு, ஆனா முடியல. கடைசியில தண்டம், அதாவது இந்த குருக்ஷேத்திர போர்க்களம் நடக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்ப பாண்டவர்கள் சைடுல இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க, கௌரவர்கள் சைடுல இருக்கவங்க சப்போர்ட் பண்றாங்க. இந்த 2 பேரும் அங்க பிரிஞ்சு இருக்காங்க அந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துல. 2 பேருக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து போர் நடக்க போகின்றது. அப்ப ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனன் சொல்றார், நான் 2 பேரும் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்றத பார்க்கணும். 2 படைகளுக்கு நடுவுல போய் நம்மளுடைய ரதத்தை நிறுத்துங்க, நான் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்க்கணும்னு சொல்றார். ஸ்ரீ கிருஷ்ணரும் அந்த அந்த தேரை கொண்டு போய் நிறுத்துறார். அப்ப அர்ஜுன் 2 சைடுல இருக்கவங்களையும் பார்த்த உடனே அங்க அவருக்கு வந்து ஒரு மனக்குழப்பம் ஏற்படுகின்றது. என்னுடைய ஆச்சாரியர் யார் எனக்கு வந்து இந்த கலையை கற்றுக் கொடுத்தாரோ, என்னுடைய ஆச்சாரியர், என்னுடைய பாட்டனார், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய மகன் வழி பேரன், இத்தனை உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நடுவுலையா நான் சண்டை போட போறேன் அப்படின்ட்டு அங்க போய் அவருக்கு வந்து ஒரு குழப்பம் ஏற்படுகின்றது. அதுதான் வந்து அர்ஜுன விஷாத யோகம், அந்த முதல் அத்தியாயம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அவருக்கு ஏற்பட்ட அந்த குழப்பத்தை, அந்த கலக்கத்தை தீர்ப்பதற்காக ஸ்ரீ கிருஷ்ணர் பேச ஆரம்பிக்கின்றார். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பகவத்கீதையோட இது ஸ்டார்டிங் அப்படின்னு பாக்குறோம். திருதராஷ்டிரனுடைய காரியதர்சி, திருதராஷ்டிரக்கு கண் தெரியாது இல்லையா, அவருடைய காரியதர்சி வந்து சஞ்சயன். சஞ்சயனுக்கு ஒரு பெரிய வரம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே என்ன நடந்ததோ அதை உள்ளது உள்ளபடி அவர் பார்த்து வந்து சொல்ல முடியும். அந்த ஒரு திறமை வந்து சஞ்சயனுக்கு வந்து வியாசதேவர் மூலமாக அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, 18 நாள் போர்க்களத்துல 18 நாள் போர் நடக்குது. அதுல வந்து 10வது நாள் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் பீஷ்ம தேவரை வந்து தோற்கடித்து விடுகின்றார். அம்பு படுக்கல படுத்தாச்சு. அப்போ சஞ்சயனுக்கு புரிஞ்சிருச்சு, இனிமேலும் வந்து கௌரவர்கள் வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார், அந்த போர்க்களத்தை விட்டு திருதராஷ்டிரரை பார்க்க வர்றார். பார்க்க வந்த உடனே திருதராஷ்டிரர் வந்து உடனே ரொம்ப ஆர்வத்தோட கேட்கிறார் சஞ்சயன் கிட்ட, என்ன நடந்துச்சு, என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் சேர்ந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து அவர் கேட்கிறார். அவர் கேட்டதுக்கு அப்புறமா வந்து சஞ்சயன் சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஞானம் என்பது கேட்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க திருதராஷ்டிரர் ரொம்ப ஆர்வத்தோட சஞ்சயன் கிட்ட கேட்க, சஞ்சயன் அங்க நடந்ததெல்லாம் சொல்றார். அதுதான் வந்து பகவத்கீதை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் முன்னமே சொன்னது போல இதுல மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. முதல் அத்தியாயத்தோட பெயர் வந்து குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். சில அத்தியாயத்துக்கு வந்து பிரபுபாதர் வந்து அதே சமஸ்கிருத தலைப்பை கொடுத்திருப்பார். சில அத்தியாயத்துக்கு, ஏன்னா மேற்கத்திய நாடுகள்ல வந்து எடுத்து சொல்லப்பட்டது அல்லவா, அதனால கொஞ்சம் வந்து தலைப்புகள் வந்து மாறுபடும். சோ இங்க நம்மளுடைய பிரபுபாதர் கொடுத்திருக்கிறது குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். சமஸ்கிருத தலைப்பு வந்து அர்ஜுன விஷாத யோகம். 46 ஸ்லோகங்களை கொண்டது. 2வது அத்தியாயம் கீதையின் உட்பொருள் சுருக்கம், 72 ஸ்லோகங்கள். 3வது அத்தியாயம் கர்மயோகம், 43 ஸ்லோகங்கள். 4வது அத்தியாயம் உன்னத அறிவு, 42. 5வது அத்தியாயம் கர்மயோகம் என்றால் என்ன, கிருஷ்ண உணர்வில் செய்யக்கூடிய செயல். சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், அதை பெருசா எடுத்துக்காதீங்க. 29 ஸ்லோகங்கள். 6வது அத்தியாயம் தியான யோகம். இந்த 18 அத்தியாயங்கள்ல 3 விதமாக பிரிக்கலாம். முதல் 6 அத்தியாயம் கர்ம யோகத்தை நமக்கு எடுத்து சொல்கின்றது. யோகம் அப்படின்னாலே ஒரு பக்தனையும் பகவானையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் யோகம் அப்படின்னு பார்க்கிறோம். சோ இந்த முதல் 6 அத்தியாயம் கர்ம யோகம் அப்படின்றத நமக்கு எடுத்து சொல்கின்றது. அடுத்த 6 அத்தியாயம் பக்தி யோகத்தை நமக்கு எடுத்து சொல்கின்றது. கடைசியாக இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயம் ஞான யோகத்தை நமக்கு எடுத்து சொல்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். சோ 7வது அத்தியாயம் பூரணத்தின் ஞானம், 30 ஸ்லோகங்கள். 8வது அத்தியாயம் பரத்தை அடைதல், 28 ஸ்லோகங்கள். 9வது அத்தியாயம் மிக ரகசியமான அறிவு, 28 ஸ்லோகங்கள். 10வது அத்தியாயம் பூரணத்தின் வைபவம், 42. 11வது அத்தியாயம் விஸ்வரூபம், 55. 12வது அத்தியாயம் பக்தி யோகம், 20 ஸ்லோகங்கள். 13 இயற்கையும் அனுபவிப்பவனுடைய உணர்வும், 35. 14 ஜட இயற்கையின் முக்குணங்கள், 27. 15 புருஷோத்தம யோகம், 20 ஸ்லோகங்கள். 16 தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள், 24 ஸ்லோகங்கள். 17 நம்பிக்கையின் உட்பிரிவுகள், 28. 18 முடிவு துறவின் பக்கம், 78. இதுல வந்து மிக அதிகமான ஸ்லோகங்கள் வந்து கடைசி அத்தியாயம் 18வது அத்தியாயத்துல 78 ஸ்லோகங்கள். அதுக்கு அடுத்து 72 ஸ்லோகங்கள் 2வது அத்தியாயம். மிக குறைவான ஸ்லோகங்கள் 20 ஸ்லோகங்கள் இருக்குது. 12, 15 பக்தி யோகம், புருஷோத்தம யோகம் அப்படின்னு இந்த 2 விதத்துல இருக்குன்றத பார்க்கலாம். சோ நம்ம பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் அப்படின்றத பார்த்தோம். அதுல வந்து அதிகமான ஸ்லோகங்கள் 82% வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் எடுத்துரைத்தது, 574 பதங்கள்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் 12 ஸ்லோகங்கள் 12% 84 ஸ்லோகங்கள். சஞ்சயன் 5.9% 41 ஸ்லோகங்கள். திருதராஷ்டர் முதல் கேள்வி கேட்கிறார் இல்லையா, அந்த ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் 0.1% அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இங்க நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அர்ஜுனன் வந்து கொண்டு போய் வந்து 2 ரதத்துக்கும் 2 படைகளுக்கும் நடுவுல நிறுத்துங்க அப்படின்றத சொன்னார். ஸோ அது போல இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எப்படி வந்து ஒரு ஒரு மருந்து உட்கொள்ளும் போது அது வந்து நமக்கு உடம்புல வந்து சரியான விதத்துல எப்படி ஏன் நம்ம இந்த இது பாக்குறோம் அப்படின்னா, ஒரு ஞானத்தை பெறும்போது அதன் மூலமாக ஏதாவது ஒரு மாற்றம் நடக்க வேண்டும் இல்லையா? சோ அது போல இந்த பகவத்கீதை உண்மை உருவில் ஏன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அந்த ஞானத்தை பெற்ற பிறகு நம்மளுடைய பிஹேவியர்ல ஒரு சேஞ்சஸ் வரணும். அதை நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதுதான் வந்து உண்மையான ஒன்றாக நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ இங்க ஸ்ரீ கிருஷ்ணர் வாட்ச் அப்படின்னு எங்கேயுமே கொடுக்கல. ஸ்ரீ பகவான் வாட்ச் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ பகவான் என்ன அப்படின்னா, பகவான் அப்படின்னு எப்ப நம்ம சொல்றோம், வியாசதேவருடைய தந்தை பராசர முனிவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை பகவான் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவரே வந்து அனைத்தின் மூலம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவரிடத்துல முழுமையான அழகு இருக்கின்றது, அறிவு இருக்கின்றது, வலிமை இருக்கின்றது, செல்வம் இருக்கின்றது, துறவு இருக்கின்றது, புகழ். இது ஒன்னொன்னுத்துக்கும் நம்ம வந்து பார்ப்போம். 2வது அத்தியாயத்துல தான் வந்து அவர் வந்து பேசவே ஆரம்பிக்கின்றார். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு அருளிய அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரமே வந்து உண்மையான ஒரு மருந்து அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ ஸ்ரீ கிருஷ்ணரே பகவான் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம்ன்றதுல இங்க சொல்லப்பட்டிருக்கு. பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீமத் பாகவதம், பத்ம புராணம், பிரம்ம சம்ஹிதை, ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். அனைத்து காரணங்களுக்கும் காரணம் பகவானே. அனைத்து ஈஸ்வரர்களுக்கும் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து பரமபுருஷர், ஈஸ்வரர் அப்படின்னு பிரம்ம சம்ஹிதையில சொல்லப்பட்டிருக்கு. சோ இத்தனை ஆதாரங்கள் நமக்கு இருக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் அப்படின்றதுக்கு உண்டான ஆதாரம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் நாம வந்து எப்படியெல்லாம் நம்மளுடைய அந்த உறவு, இந்த வாழ்க்கை, மனித வாழ்க்கை எதுக்கு அப்படின்னா, நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை புதுப்பித்துக் கொள்வதற்காக. நமக்கு ஆல்ரெடி அந்த உறவு இருக்கு. ஆனா அது என்ன இருக்குன்னா உறங்கிய நிலையில இருக்கின்றது. நம்மளால அதை உணர முடியாத நிலையில இருக்கும். சோ அதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காரணமற்ற கருணையின் மூலமாக, பக்தர்களின் மூலமாகவும், ஆச்சாரியர்களின் மூலமாகவும் அந்த கிருஷ்ண உணர்வை புதுப்பித்துக் கொள்வதற்காக நமக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கின்றார். சோ அந்த பக்தியை நம்ம எப்படி, அந்த உறவை நாம எப்படி புதுப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னா, இந்த 5 விதமான நிலைகள்ல சாந்த நிலை, அது அந்த பக்தர்கள், சாந்த நிலை பக்தர்கள், தாசிய பக்தர்கள். தாசிய பக்தர்கள்னா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக. அவரிடத்துல வந்து சக்கிய நிலை அப்படின்னாக்க நண்பன் மூலமாக அர்ஜுனன். தாசியன் ஹனுமன். அது மட்டுமல்லாம பெற்றோர்கள், வாத்சல்ய பாவம், அதாவது யசோத நந்தனர், தேவகி வசுதேவர். காதலராக அல்லது துணைவியராக அப்படின்னாக்கா நம்ம வந்து கோபியர்களை நம்ம பார்க்கிறோம். சோ இந்த மாதிரி பகவானுக்கும் நமக்கும் உள்ள உறவை வந்து பாத்தீங்கன்னா, நாம இந்த மாதிரியான நிலைகள்ல புதுப்பித்துக் கொள்ளணும். நம்ம எப்படி வளர்த்துக் கொள்வதுன்னா இந்த மாதிரியான நிலைகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்மளுடைய ஸ்வரூபம் என்ன, அதாவது இப்போ ஒரு சர்க்கரைன்னு எடுத்தோம்னா அது இனிக்குது, உப்பு அப்படின்னு எடுத்தோம்னா அது வந்து துவர்க்கின்றது. அது போல இந்த நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஜீவாத்மா. நமக்கு இருக்கக்கூடிய அந்த உண்மையான ஸ்வரூபம் என்ன அப்படின்னாக்கா, தாசானு தாசன். பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதே நம்மளுடைய உண்மையான ஸ்வரூபம், நம்மளுடைய உண்மையான நிலை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அதை புதுப்பித்துக் கொள்வதற்கு தான் வந்து இந்த வாழ்க்கை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம வாழ்க்கைக்கான பாடம் என்ன அப்படின்னா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து நமக்கும் அவருக்கும் உள்ள அந்த உறவை புதுப்பித்துக் கொள்வதே நம்ம மனித வாழ்க்கையோட குறிக்கோள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுக்கு முதன்மையான செயல் என்ன அப்படின்னா, நம்ம பிரபுபாதர் கொடுத்திருக்க நிறைய பக்தியில தொண்டுக்கு வழிகள் இருக்கு. அதுல முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபிப்பது. சோ எப்படி நம்ம ஜபிக்கணும் அப்படின்றது நீங்க இங்க பாத்தீங்கன்னா தெரியும். நமக்கு வந்து 108 மாலைகள் இருக்கு. சோ இந்த முதல் மாலையில தான் நம்ம வந்து பஞ்ச தத்துவ மந்திரத்தை சொல்றோம். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த மந்த, அந்த பஞ்ச தத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு அடுத்து ஒரு மாலையா நம்ம எடுக்கிறோம். சோ இந்த முதல் விரல், அந்த 2வது விரலுக்கு ஆள்காட்டி விரலை தொடக்கூடாது. அடுத்த 3வது விரல்ல இருந்து நம்ம ஒண்ணா நம்மளை நோக்கி அந்த மாலையை நகர்த்த வேண்டும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலையை நம்மளோட நகர்த்தணும். சோ இந்த ஜபம் செய்வது வந்து மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இங்க வந்து பிரம்ம சூத்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாதோ பிரம்ம ஜிக்ஞாச.
ஸோ பூரணத்தின் இயற்கையை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நம்ம எதற்காக எதற்கு வந்து நம்ம அந்த மனித வாழ்வு இந்த உடம்பு எடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியை செய்ய வேண்டும். அதற்குண்டான சரியான தீர்வு வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஞானத்தை பெற முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க பகவத்கீதையோட முன்னுரையில நீங்க வந்து படிப்பீங்க 5 விஷயங்களை வந்து பகவத்கீதை சொல்லுது அப்படின்ட்டு. என்னென்ன அந்த 5 விஷயம் அப்படின்னாக்கா, ஈஸ்வரர், ஜீவாத்மா, பிரகிருதி, கால, கர்மம். ஈஸ்வரர் அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தி நம்ம பகவத்கீதை முழுவதும் படிப்போம். அவரே முழுமுதற் கடவுள். ஸோ அவரே வந்து அனைத்தின் ரிஷிகேஷர், அவரே ஆள்பவர், கட்டுப்படுத்துவர், கட்டுப்பாட்டாளர் அப்படின்றது. ஸோ அவரே ஈஸ்வரர் அப்படின்றத பார்ப்போம். ஜீவாத்மா, நான் யாரு, உயிர்வாழி. ஸோ பரமாத்மா, ஜீவாத்மா, பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு துகள் தான் நம்ம எல்லாருமே. அதனாலதான் நம்ம கிட்டேயும் அன்பு, பரிவு, பாசம், கோபம் எல்லாமே இருக்கு இல்லையா? ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்கு ஒரு மூலம் இருக்கும் இல்லையா? திடீர்னு அது எப்படி வரும் இல்லையா? சோ அது நாம எல்லாம் பகவான் இடத்துல இருந்து வந்தவங்க. சோ அந்த ஜீவாத்மாவை பத்தின ஞானத்தை நாம பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல முழுமையாக பார்ப்போம். பிரகிருதி அப்படின்னாக்க இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எப்படி அப்படின்றத பார்ப்போம், ஜட இயற்கை. அடுத்தது காலம். காலம் வந்து பகவானே சொல்வார், நானே வந்து அனைத்தையும் உணர்ந்தவன், முக்காலும் உணர்ந்தவன், இறந்த, நிகழ்கின்ற, வருங்கால அனைத்தையும் உணர்ந்தவர் அவரே அப்படின்றத பார்ப்போம். அடுத்தது கர்மா அல்லது நாம் செய்யக்கூடிய செயல். சோ இந்த 5 விஷயங்கள்ல 4 விஷயங்களை மாற்றவே முடியாது. எதெல்லாம் அப்படின்னாக்கா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள், ஜீவாத்மா, பிரகிருதி, காலம், இது எல்லாமே மாற்ற முடியாது. ஆனா கர்மா, நாம் செய்யக்கூடிய செயலை மாற்ற முடியும். எப்ப நாம பக்தர்களோட சங்கத்தின் மூலமாகவும் ஆச்சாரியர்களோட சங்கத்துல வரமோ அப்ப நமக்கு இந்த ஞானம் கிடைத்து பெறுவதன் மூலமாக இது சரி, இது தவறு, இது நான் செய்தா நான் வந்து பக்தியில முன்னேற முடியும், இது என்னை வந்து இந்த பௌதிகத்துல கட்டுப்படுத்தும், அதனால இந்த செயலை நான் செய்ய மாட்டேன், என்னுடைய புலனுகர்ச்சிக்காக நான் செயல்களை செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம கர்மத்தை மாற்ற முடியும். அப்படி மாற்றுவதன் மூலமாக நம்மளுடைய இந்த மனித பிறப்பு இறப்புன்ற அந்த சுழற்சியில இருந்து நாம விடுபட முடியும். சோ அது விடுபடுவதற்கு ஒரே இது என்னன்னா பக்தி தொண்டு. சோ இந்த 5 விஷயங்கள் தான் வந்து பகவத்கீதையோட அந்த சாரம், கருப்பொருள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஞானத்தை எப்படி நாம பெறலாம் அப்படின்னாக்க 3 விதமாக. ஒண்ணு வந்து பிரத்யக்ஷ பிரமாணம் அப்படின்னா கண்களால் காணக்கூடியது. ஆனா நம்மளுடைய கண்கள் பாருங்க, நானே கண்ணாடி போட்டிருக்கேன். சோ நம்மளுடைய கண்கள் வந்து பாத்தீங்கன்னா குறைபாடுகள் உள்ளது. கலியுகத்தோட அந்த நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம், கலியுகத்தோட என்னது அந்த குணங்கள் என்ன, கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்றது சொல்லப்பட்டிருக்கு. சோ அந்த புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மனிதர்கள் வந்து மந்த புத்தி உடையவர்கள். அப்ப இந்த கண்களின் மூலமாக கிரகிக்கக்கூடிய விஷயம் கூட அவ்வளவு உண்மையானதாக இருக்காது. நம்ம பார்க்கிறோம் இல்லையா, கண்ணால் காண்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்றத பார்க்கிறோம் தமிழ்ல. சோ அதே மாதிரி இன்னொன்னு வந்து அனுமான பிரமாணம் அப்படின்னா அது இன்சைட் உள்ளார இருந்து நமக்கா ஃபீல் ஆற ஒண்ணு, நமக்கா ஒரு அனுமான் உத்தேசமாக சொல்றது இல்லையா, அது ஒண்ணு. சோ இன்னொன்னு வந்து சப்த பிரமாணம் அப்படின்னாக்கா அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள் இடத்திலிருந்து நாம கேட்பதன் மூலமாக ஞானத்தை பெறுவது. சோ இந்த 3 பிரமாணங்கள்ல எது வந்து உயர்ந்தது அப்படின்னாக்கா இந்த சப்த பிரமாணம், அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள் இடத்துல இருந்து ஞானத்தை பெறுவது அப்படின்றத பார்க்கும். அதனாலதான் குரு சீட பரம்பரையில இருந்து ஞானத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்மளுடைய வாழ்வியல் பாடம் என்னங்கன்னா, அர்ஜுனனை போலவே நாமளும் பகவத்கீதையை ஸ்ரீ கிருஷ்ணரின் மூலமாக கிடைக்கப்பட்ட அந்த பகவத்கீதை தெரிந்து கொண்டு மனித வாழ்க்கையோட லட்சியம் என்ன அப்படின்றத நாம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத பாக்குறோம். சோ நம்ம ஏற்கனவே பார்த்தது போல அர்ஜுன விஷாத யோகம், இங்க வந்து அர்ஜுனனுடைய இந்த கவலை அல்லது மனக்குழப்பம் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த அத்தியாயத்தோட நம்ம பிரபுபாதர் கொடுத்த தலைப்பு குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். இதுல 46 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அதோடைய ஒரு சுருக்கம் பார்த்துடலாம். 46 ஸ்லோகங்கள் இருக்கு இல்லையா. சோ அதுல முதல்ல வந்து திருதராஷ்டிரர் வந்து கேள்வி கேட்கிறார், என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் குருக்ஷேத்திர போர்க்களத்துல போர் புரியக்கூடிய எண்ணத்தோட கூடினார்கள் அல்லவா, அவங்க அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத கேட்கிறார். கிம் அகுர்வத சஞ்சய அப்படின்னு கேட்கிறார். சோ அந்த கேள்வியின் தொடர்ச்சியாக சஞ்சயன் அங்க நடந்ததெல்லாம் சொல்றார். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனுடைய பயம், மகத்தின் அப்படின்ற ஒரு பயம். சோ அவர் வந்து துரியோதனன் சைட்ல நிறைய படைபலம் இருக்கு, இருந்தாலும் கூட பாண்டவர்களை பார்த்து அவருக்கு ஒரு சின்ன பயம் ஏற்படுகின்றது. ஏன் அப்படின்னாக்கா அங்க இருக்கிறது சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதனால ஒரு சின்ன பயம். அந்த பயத்தை வந்து
கவர் பண்ணக்கூடிய விதமாக அவர் என்ன சொல்வார்னா, முதல்ல பாண்டவர்களுடைய படைகளை பத்தி பெருமையா சொல்வார். அடுத்து சொல்வார், நம்ம சைட்லயும் நிறைய பேர் ரொம்ப சக்தி வாய்ந்த பலவான்கள்லாம் இருக்காங்க அப்படின்றத சொல்வார். அவரை தொடர்ந்து என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, பீஷ்ம தேவர் இருக்கார். பீஷ்ம தேவரை சுற்றி எல்லாரும் வந்து எப்பவும் பாதுகாப்பா இருக்கணும். பீஷ்ம தேவர் தான் வந்து அந்த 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 பரம்பரைக்கே வந்து அவர் ஒரு பெரிய பாதுகாவலனாக இருக்கக்கூடியவர். அங்க துரியோதனன் வந்து என்ன பண்ணுவார்னா, பீஷ்ம தேவருக்கு வந்து மத்தவங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும்ன்றத சொல்றார். அதை தொடர்ந்து பீஷ்ம தேவர் என்ன பண்றார், துரியோதனனுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய விதமாக அவர் வந்து சங்குகளை எடுத்து முழக்கம் செய்கின்றார். அதைத் தொடர்ந்து பாண்டவர்கள் சைடுல வந்து சங்கநாதங்கள் முழங்குகின்றது. ஸ்ரீ கிருஷ்ணர் முதல்ல சங்குகளை முழங்குகின்றார். அவரை தொடர்ந்து பாண்டவர்கள் வந்து சங்கநாதங்களை முழங்குகின்றார்கள். அப்ப அதுல ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. பாண்டவர்களுடைய சங்கு நாதங்கள் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, துரியோதனன் சைடுல இருக்கக்கூடிய அனைத்து வீரர்களுடைய இதயங்கள் துக்குநூறாக உடையிற மாதிரி, அவங்களுடைய இதயங்கள் சிதற மாதிரி ஒரு சங்கு நாதங்கள் இருக்காம். சோ இந்த டிஸ்கிரிப்ஷன் துரியோதனன் சைடுல முழங்கும் போது சொல்லப்படவில்லை. அது மட்டும் அல்லாம அர்ஜுனன் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு, நான் பார்க்கணும், அந்த ஒரு சின்ன அகங்காரம், நான் பார்க்கணும் யார் யாரெல்லாம் சண்டை போட வந்திருக்காங்கன்றத நான் பார்க்கணும். 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் மத்தியில கொண்டு போய் தேரை நிறுத்துங்கள் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றார். அதை தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு புன்முறுவலோட தேரை கொண்டு போய் 2 படைகளுக்கும் நடுவுல நிறுத்துகின்றார். சோ அதுதான் வந்து 20ல இருந்து 26 அதை பார்க்கிறார் அர்ஜுனன். ஒவ்வொருத்தரும் யாரெல்லாம் சண்டை போடுறாங்கன்னு பார்க்கிறார். அதை பார்த்து முடிச்ச உடனே என்ன பண்றாருன்னா, 27ல இருந்து 46 ஸ்லோகங்கள் வரைக்கும் என்னால போர் புரிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த ஆயுதங்களை எல்லாம் வச்சுட்டு 5 காரணங்களை சொல்லி நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்றத சொல்றார். சோ இதுதான் வந்து முதல் அத்தியாயத்தோட சுருக்கம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் யாருக்காவது ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க பேசலாம் எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு மேபி மாதாஜி உங்ககிட்ட நல்ல ஒவ்வொருத்தருக்கும் இன்ட்ரடக்ஷன் வச்சிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுனால வேகமா போயாச்சு. இது வரைக்கும் யாராவது சந்தேகங்கள் ஏதாவது இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்பதான் நம்ம கிளாஸ்ல போறோம் உள்ளர. ஹரே கிருஷ்ணா. நீங்க ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்ணோம் அப்பதான். ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஸோ இப்போ நம்ம கிளாஸ்ல போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பிரதமோऽध्यायः அர்ஜுன விஷாத யோக. ஓகே, முதல் ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி, நான் படிக்கிறேன். படிங்க படிங்க. ஓகே. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किम् अकुर्वत सञ्जय. हरे कृष्ण. மொழிபெயர்ப்பு வாசிச்சிருங்க மாதாஜி. இதுக்கு படிச்சுட்டுமா? திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே? ஹரே கிருஷ்ணன். மாதாஜி நீங்க மியூட்ல இருக்கீங்க. எஸ் ப்ரோ, எஸ் ப்ரோ. ஹரே கிருஷ்ணா ப்ரோ. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க திருதராஷ்டிரர் வந்து கேட்கிறார் சஞ்சன் கிட்ட, புண்ணிய யாத்திரை தலமான. ஸோ அவருக்கே அங்க வந்து ஒரு டவுட் வந்துருச்சு. அது ஒரு புண்ணிய ஸ்தலம் இல்லையா? குருக்ஷேத்திரம் வந்து ஒரு புண்ணிய ஸ்தலம். எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக அங்க வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அங்க நிறைய யஜ்ஞங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனாலதான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த இடத்தை வந்து சூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த புண்ணிய ஸ்தலத்துல வந்து தர்மம் தான் நிலைநாட்டப்படும், அதர்மம் அழிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஒரு டவுட் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாமே தர்மவான்கள் பாண்டவர்கள். இவருக்கு தெரியும் நம்ம பிள்ளை பண்ணுவது வந்து தவறு அப்படின்றது அவருக்கு தெரியும். அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துல சண்டை போடணும்னு கூடினாங்களே, அங்க என்னுடைய பிள்ளைகளுக்கும் அவர் எப்படி அங்க வந்து இவர் தான் வந்து மூத்தவர் இல்லையா 2 பேருக்கும், இவர் தான் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போகணும். ஆனா இவருக்கே வந்து அந்த பாகுபாடு இருக்கு. என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும், இதுல இருந்து அவருடைய அந்த குரூயல்ட்டி வந்து நமக்கு அங்க தெரியுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பாண்டுவோட பிள்ளைகளும் என்ன பண்றாங்க அப்படின்ட்டு சஞ்சயன் கிட்ட கேக்குறார். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ
அடுத்த ஸ்லோகமும் மொழிபெயர்ப்பும் வாசிங்க மாதாஜி, பிரபுஜி, யாராவது ஒருத்தர் Navasikkama Mataji. Mataji. வாசிங்க பிரபு, வாசிங்க. पश्यतां पाण्डुपुत्राणाम् आचार्य महितिं समो व्यूढां त्रिपद புத்திரேன தவ சிஷ்யனே தீமதா. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான திரு துருப துருபா துருபத துருபதா துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு, பிரணாம் பிரபு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, என் ஆசிரியரே இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை, அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா துரியோதனனுடைய அந்த சாமர்த்தியம், அரசியல் சாமர்த்தியம், அவர் வந்து பீஷ்ம பிதாமகர் கிட்ட போல, அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா தன்னுடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியர் கிட்ட போறார். ஏன்னா துரோணாச்சாரியர் 2 பேருக்குமே வந்து ஆச்சாரியராக இருந்தார், பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி. ஸோ அதனால இவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, இதுல ஒரு சின்ன கதை ஒண்ணு இருக்கு. டைம் என்ன இருக்கு? ஓகே, பார்க்கலாம். ஸோ இவர் வந்து திருஷ்டத்யும்னன் அப்படின்றது வந்து அவர் தான் வந்து படைத்தளபதியாக இருக்கார் பாண்டவர்கள் சைட்ல. அங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு என்னது அந்த வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி அவர் வந்து கொஞ்சம் துரோணாச்சாரியார் கிட்ட வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, திருஷ்டத்யும்னன் யாரு அப்படின்னாக்கா துரோணாச்சாரியருடைய நண்பன் துருபதன். இவங்க 2 பேருமே என்ன பண்றாங்கன்னா, குருகுலத்துல இருக்கும்போது நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அப்ப அங்க இருந்து வரும்போது அவர் சொல்றார், துருபதன் சொல்றார், அவர் ஏன்னா அவர் ஒரு சத்திரியன், துரோணாச்சாரியர் வந்து ஒரு பிராமணர். அப்ப சொல்றாரு, உனக்கு எதிர்காலத்துல ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நீ கண்டிப்பா என்கிட்ட வா, நான் வந்து அவர் அரசர் இல்லையா, அதனால என்கிட்ட வான்னு சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ துரோணாச்சாரியரோட மனைவி வந்து சொல்றாங்க, உங்களுடைய நண்பர் வந்து துருபதன் வந்து ஒரு அரசன், அதனால அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், நீங்க அவர்கிட்ட போய் கொஞ்சம் ஏதாவது பொருளுதவி கேளுங்க. அப்போ துருபதன் அவரை ரொம்ப அவமானப்படுத்தி அமைச்சிடுறார் துரோணாச்சாரியர். அப்பதான் வந்து அவர் பிராமண தர்மத்தை விட்டு அவர் என்ன பண்றார், சத்திரியராக இவங்களுக்கு வந்து அந்த கலையை வந்து கற்றுக் கொடுக்கின்றார். பீஷ்ம தேவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க கௌரவர்கள் எல்லாருக்கும் கலையை கற்றுக் கொடுக்கின்றார். அப்போ குரு தட்சணையாக அவர் சொல்றார், என்னுடைய இந்த துருபதன் வந்து என்ன அவமானப்படுத்தினார் இல்லையா, சோ அந்த அவரை அந்த அந்த திருப்பி அந்த இதை பண்ணணும் அப்படின்ன உடனே அர்ஜுனன் முதல் கொண்டு எல்லாரும் என்ன பண்றாங்க, துருபதனை வந்து தோல்வி அடைய செய்கின்றார்கள். அப்ப வந்து துருபதன் வந்து என்ன பண்றார், தன்னுடைய அவருடைய நாடு இருக்கு இல்லையா, அதுல வந்து பாதியை வந்து துரோணாச்சாரியர் வந்து மன்னிச்சு கொடுத்துறாரு. சரி, நீ பாதி நாட்டை ஆண்டுக்கோ, மிச்சத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை வந்து என்ன பண்றார், வென்று விடுகின்றார் தன்னுடைய சீடர்களின் மூலமாக. அப்போ துருபதனுக்கு ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு, ஏன்னா சத்திரியன் இல்லையா. அதனால அவர் என்ன பண்றார், ஒரு யக்ஞம் வளர்த்து அதுல இருந்து ஒரு மகனை வர வைத்து அந்த மகன் மூலமாக துரோணாச்சாரியர் கொல்ல வைக்கிறார். துரோணரை கொல்வதற்காகவே யக்ஞம் செய்து அதுல இருந்து ஒரு மகன் வருகின்றான். அந்த மகன் தான் வந்து திருஷ்டத்யும்னன் அப்படின்னு பாக்குறோம். அவரை தொடர்ந்துதான் வந்து திரௌபதி வராங்க அந்த யக்ஞத்துல இருந்து. அப்போ இது எல்லாருக்குமே தெரியும். தெரிந்தும் கூட திருஷ்டத்யும்னன் வந்து துரோணாச்சாரியர்கிட்ட என்ன நீங்க சீடரா ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சரணாகதி பண்ணும்போது என்ன பண்றாருன்னா, இவருக்கு தெரிந்த அத்தனை கலைகளையும் வந்து திருஷ்டத்யும்னனுக்கு சொல்லித்தரார். ஏன்னா அதுதான் வந்து பிராமணர்களுடைய தன்மை, தனக்கு தெரிந்ததெல்லாம் மத்தவங்களுக்கு சொல்லித்தரது. சோ அதை இங்க வந்து துரியோதனன் லிட்டரலா வந்து அங்க குத்தி காட்டுறாரு. நீங்க வந்து உங்களை கொல்ல போறான்னு தெரிஞ்சுமே கூட அவனுக்கு எல்லா இதையும் சொல்லி கொடுத்தீங்க இல்லையா, அவன் தான் இப்ப எதிர் படைக்களத்துல நிக்கிறான். ஆனா நீங்க வந்து இப்ப என்ன பண்ணணும், பாண்டவர்களை வெல்லணும் அப்படின்றது மட்டும்தான் உங்களுடைய இதா இருக்கணும். சோ துருபதனுடைய மகனான திருஷ்டத்யும்னன், சோ அந்த துருபதன்றது வந்து உங்களுடைய அந்த அந்த கோபத்தை உண்டு பண்றதுக்காக அவர் வந்து அங்க சொல்றார். அவனுடைய மகனான திருஷ்டத்யும்னனால ரொம்ப திறமையாக அமைக்கப்பட்டிருக்கு. அதே தவறை, அந்த கருணை ஏற்கனவே இருந்ததே, அந்த கருணை இப்ப இருக்கக்கூடாது உங்ககிட்ட, பாண்டவர்களை வந்து வெல்லணும் அப்படின்றத வந்து அங்க சொல்லி காட்டுற. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 காரணங்கள் சொல்லி அந்த அர்ஜுனனுடைய படை வந்து வெல்லும் அப்படின்றது வந்து 9 காரணங்களை சொல்லலாம். என்ன அப்படின்னாக்கா, நாளைக்கு இது உங்களுக்கு கொஸ்டினா இருக்கும் கிளாஸ்ல, அதனால கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க. 9 காரணங்கள் ஏன் வந்து பாண்டவர்கள் வந்து வெற்றி அடைவார்கள் அப்படின்னா, அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட களம் தர்மக்ஷேத்திரம், தர்மம் நிலைநாட்டப்படும், பாண்டவர்கள் வந்து தர்மத்தின் வழியில நடக்கிறாங்க. அந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமான தேர், அக்னி தேவர் வந்து பரிசீலித்த தேர் அது.
ஸோ நமக்கு வந்து இப்போ ஒரு தேர் எடுத்தோம்னா அது இந்த ஒரு டைரக்ஷன்ல தான் போக முடியாது. அது எந்த டைரக்ஷன்ல வேணாலும் அது வந்து சுழன்று வந்து வெற்றி வாகை கொடுக்கக்கூடிய தேர் அக்னி தேவரால கொடுக்கப்பட்டது. கபித்வஜா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த தேரோட கொடியில வந்து பாத்தீங்கன்னா ஹனுமன் ஹனுமன் இருக்கிற இடம் எல்லாமே மங்களம். நடக்க முடியாத விஷயத்த கூட நடத்தி காட்டக்கூடியவர் ஹனுமன். கபித்வஜா. சங்கநாடா அப்படின்னாக்கா அந்த பாஞ்சசன்யம் நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழங்க அவரை தொடர்ந்து எல்லாருமே வந்து சங்கநாதங்களை முழங்கினார்கள். அதோட ஒளி எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா இதயங்களை நொறுக்குவதாக இருந்ததாம் கௌரவர்களுடைய இதயங்களை. அதுன்னு பார்த்தோம். அந்த வில் அர்ஜுனன் கிட்ட இருக்கக்கூடிய வில் வந்து சிவபெருமான் கொடுத்த பசுபதி அஸ்திரம் அப்படின்னு பார்க்கணும். அவர் அருளிய அந்த வில். அதனால எப்பொழுதும் வந்து வெற்றி வாகை. கத்த ஜீவித அப்படின்னாக்கா எனக்காக உயிரை கொடுக்கறதற்கும் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு துரியோதனன் தன்னுடைய வாயாலே சொல்வார். அதனால அது ஒரு வார்த்தை. மோக்ஷத ஏகாதசி அந்த குருக்ஷேத்திர போர்க்களம் நடந்த இது வந்து பாத்தீங்கன்னா மோக்ஷத ஏகாதசி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மிபதி. எப்பொழுதும் வந்து லக்ஷ்மி தேவியை தன்னுடைய இதயத்தில் எழுந்தி கொண்டிருக்கக்கூடியவர். அவர் லக்ஷ்மி தேவி அனைத்து செல்வங்களுக்கும் வெற்றிக்கும் வந்து அவங்கதான் வந்து சாட்சி. சோ அவங்க வந்து லக்ஷ்மிபதின்றதுனால அவங்க இருக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே நன்மை நடக்கின்றது. அது மட்டும் இல்லாம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து அனைத்தின் கட்டுப்பாட்டாளர், உரிமையாளர், அனுபவிப்பாளர். சோ ரிஷிகேஷர். இத்தனை காரணங்களின் மூலமாக இவங்களே வந்து ஜெயிப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 15வது பதம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பாஞ்சன்யம் ரிஷிகேஷா தேவதத்தம் தனஞ்சயः பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா வ்ரூகோதரः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுமே வாசிச்சிருங்க பிரபு. பொருளுரை மொழிபெயர்ப்பு. தெய்வீக சங்குகள். அனைத்து பாண்டவர்களும் சங்குகளை ஊதினர் மற்றும் எல்லா வாக்கியங்களும் அதிர்ந்து முழங்கியது. முதலாவது கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம், இரண்டாவது அர்ஜுனன் தேவதத்தம், மூன்றாவது யுதிஷ்டிர அனந்த விஜயம், நான்காவது பீமன் பவுண்ட்ரம், ஐந்தாவது நகுலன் சுகோஷம், ஆறாவது சகாதேவனின் மணி புஷ்பகம், திருதராஷ்டிரனின் மகன்களின் அது தெரியல மாதாஜி. அதுக்கப்புறம் ஓகே. மகன்களின் மகன்களின் இதயங்களை கொள்கின்றன. நம்ம பார்த்தோம் இவங்களுடைய சங்குநாதங்கள் அவங்களுடைய இதயத்தை சுக்குநூறாக நொறுக்குவது போல இருந்துச்சு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 21வது பதம், 22, 24 என்ன வாசிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच सेनयोरुभयोर्मध्ये रथं स्थापयमेच्युत यावदेता निरीक्षेकं नो दुःखमानवस्थितान् कर्म्या सह योद्व्यम् अस्मिन् रणसमुद्यमे. 23 22, 24 माताजी. एत्यमाननपेक्षेहं यथेत्र समागताः दातरराष्ट्रधूर्भूत्यैर्युद्धे प्रियचिकीर्षवः. हरे कृष्ण. 24 வாசிட்டீங்களா? 24 also. Okay. Sanjay uvaच एवमुक्तो ऋषिकेशो गुडाकेशेन भारत सेनयोरुभयोर्मध्ये स्थापियत् रथोत्तमम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவர் என்ன சொல்றார்? 2 படைகளுக்கும் மத்தியில கொண்டு போய் தேர் நிறுத்துங்கன்னு சொல்றார். சொல்லிட்டு 5 காரணங்கள் சொல்லி அவர் போர் புரிய மாட்டேன்னு சொல்றார். என்னென்ன அப்படின்னாக்கா 28வது பதத்துல இரக்கம். நான் எப்படி இவங்களை வந்து கொல்றது, என்னுடைய உறவினர்கள், என்னுடைய ஆச்சாரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 28வது பதத்துல அவங்க மேல காரணமற்ற கருணை இருக்கு. தேவையில்லாத கருணை அது. 31வது பதத்துல இன்பமின்மை. அதாவது இப்ப நம்ம ஒரு விஷயம் நமக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னா அதை யாருக்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணணும். அப்பதான் அது சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லையா? இப்ப இங்க இந்த உலகமே வந்து 2ஆ பிரிஞ்சிருக்கு. இப்ப இந்த போர் முடியும் போது கண்டிப்பாக இதுல வந்து அனைவருமே இறக்கப்படுவார்கள். இப்ப எல்லாருமே இறந்துட்டாங்கன்னா நான் யார்கிட்ட போய் என்னுடைய சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்றது? அதனால இதுல வெற்றி பெற்றாலுமே வந்து அதுல வந்து இன்பம் என்பதே கிடையாது. இன்பமின்மை 31வது பதத்துல சொல்ற. 36வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? இவங்களெல்லாம் கொல்றதன் மூலமாக நமக்கு தான் பாவம் வந்து சேரும்.
இல்லையா? இவங்க ஒரு அக்கிரமக்காரர்கள்னு தெரிஞ்சு அவங்களை கொன்னுட்டோம் அப்படின்னா அந்த பாவம் நம்மள வந்து சாரும் அப்படின்ற 45வது பதத்துல குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா அனைத்து தலைமுறைகளுமே வந்து போர்க்களத்துல இருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து மாண்டு விட்டார்கள் அப்படின்னாக்கா இந்த இந்த குடும்ப பாரம்பரியத்தை எடுத்து சொல்றதுக்காக வீட்டுல வந்து நல்லது கெட்டதெல்லாம் சொல்றதுக்கு பெரியவங்க வேணும். இப்ப இவங்க எல்லாமே அழிஞ்சிட்டாங்கன்னாக்கா அதுவும் ஆடவர்கள் எல்லாம் அழிஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா பெண்களை வந்து யார் பாதுகாப்பது? அப்ப வர்ணாசங்கரம் தேவையற்ற சமூகம் வந்து வளர்க்கப்படும். அதனால இந்த போர் வேண்டாம் அப்படிங்கிறார். 46வது பதத்துல இருமனம். அது 2வது அத்தியாயத்துல தொடரும் திருப்பி. ஏன்னா 46 ஸ்லோகங்கள் தான் இதுல. 2வது அத்தியாயத்திலயும் இந்த இது தொடரும். என்ன அப்படின்னாக்கா எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கு, எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்கு அப்படின்ட்டு இந்த 5 காரணங்கள் என்னென்னது? இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும், இருமனம். இந்த 5 இதை சொல்லிட்டு அவர் என்ன பண்றார்? இவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி வந்து கொள்றது அப்படின்னு சொல்றார். சோ இந்த 36வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா 6 வகையான அக்கிரமக்காரர்களை கொல்லலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வேத கட்டளைகள்ல. என்னென்ன அப்படின்னா விஷம் கொடுக்கக்கூடியவர்கள். பாண்டவர்களுக்கு வந்து துரியோதனர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா வேலைகளையுமே செஞ்சிருக்காங்க, அவங்களுக்காக விஷம் கொடுத்திருக்காங்க. பீஷ்மன் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து விஷம் ஊட்டப்பட்ட ஒரு சாப்பாடு கொடுத்திருக்காங்க, அதாவது தீனி கொடுத்திருக்காங்க. வீட்டிற்கு தீ வைப்பவர்கள், அரக்கு மாளிகை ஒண்ணு செஞ்சு நான் உனக்கு பிரைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அவங்களெல்லாம் இருக்க வச்சு அதுக்கு வந்து தீ வச்சிருக்காங்க. வீட்டுக்கு தீ வைப்பவர்கள், உயிருக்கு ஆபத்தான ஆயுதங்களால் தாக்குபவர்கள். இப்ப வந்து அந்த போர்க்களத்துல நிக்கிறது. செல்வங்களை கொள்ளையடிப்பவர், பாண்டவர்களுக்கு சேர வேண்டியது அவங்களுக்கு கொடுத்திருக்கலாம், ஆனா அதையும் ஆக்கிரமிக்கணும் அப்படின்ற அந்த பௌதிகமான இச்சை. மற்றவர்களுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பவர்கள், மற்றவர் மனைவியை கடத்தி செல்பவர்கள். இந்த 6 விதமான மக்களை வந்து அக்கிரமக்காரர்கள் என்றும் அவர்களை கொல்லலாம் என்றும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத 36வது பதத்துல பாக்குறோம். இத்தனை விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இத்தனை விஷயங்களும் துரியோதனர்கள் வந்து பாண்டவர்களுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓம் தத்சத். इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे அர்ஜுன விஷாத யோகோ நாம அத பிரதமோத்தியாய. ஸோ இதோட நம்ம வந்து முதல் அத்தியாயத்தை முடிக்கிறோம். இங்க நம்ம சொன்னது போல 18 அத்தியாயம், அதுல இருக்கக்கூடிய சாரங்களை தான் நம்ம வந்து ஒரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இருந்து நமக்கு வாழ்வியல் பாடம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இன்னையோட அத்தியாயத்துல திருதராஷ்டிரர் முதல்ல கேள்வி கேட்கிறார், என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் என்ன செஞ்சாங்கன்றத கேள்வி எழுப்ப அதை தொடர்ந்து சஞ்சயன் கூறக்கூடிய அந்த சம்வாதனைகள், அந்த அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த அந்த விவாதத்தை எடுத்து சொல்ல நமக்கு வந்து இந்த பகவத்கீதை ஸ்டார்ட் ஆகுது. துரியோதனனோட பயம் வந்து 2வது பதத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் தெரிகின்றது. அவங்களுடைய சங்குகளுடைய முழக்கங்களும் அதனுடைய பண்புகளும் எப்படின்றத 12ல இருந்து 19வது ஸ்லோகத்துல பாக்குறோம். அர்ஜுனன் 2 படைகளையும் வந்து கவனிக்கிறார். அதனாலதான் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அப்படின்றத பாக்குறோம். இது ரொம்ப முக்கியமானது 20வது ஸ்லோகம். சோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து ஒரு குழப்பம் ஏற்படுகின்றது. 5 காரணங்களை சொல்லி போரிட மாட்டேன்னு சொல்றார். இரக்கம், தேவையற்ற ஒரு இரக்கம், பாவ செயல், குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும். அது மட்டுமல்லாம அவர் என்ன சொல்றாரு, இன்னும் 2 இது என்னன்னு சொல்றார்? இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும், இருமனம். இந்த 5 பதங்களை சொல்லிட்டு என்ன சொல்றாரு? நான் வந்து போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி காரணங்களை சொல்றாரு இல்லையா? சோ இதோட நம்மளுடைய இன்னையோட கிளாஸ் முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து 15 நிமிஷம் கொஞ்சம் முன்னாடி ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணலாம் தினமும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் வந்து மாதாஜி 5:15 வச்சிருக்காங்க. இன்னைக்கு நான் பார்த்தேன் கமலா மாதாஜி வந்து 5:05 வந்துட்டாங்க. ஸோ ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணலாம். 108 முறைகள் வந்து நம்ம ஜபம் பண்ணலாம். சரிங்களா? ஏதாவது கேள்விகள் இல்ல கருத்துக்கள் இருந்தா பகிரலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. லாகின் பண்ணும்போது என்னோட பேரை கேட்கலையே. லாகின் பண்ணும்போது பேர் கேட்கணும்னா நீங்க உள்ள வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் பிரபு. சேஞ்ச் பண்ணணுமா? உள்ள வந்துட்டு நீங்க பேர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி, அட்டெண்டன்ஸ் போட்டீங்களா எல்லாருக்கும்? மாதாஜி அட்மின் யார் இருக்கீங்க மாதாஜி? பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. கொஞ்சம் இந்த இதுல எல்லாம் ஒண்ணு சொல்லணுமா இருந்தது. அந்த போன் நம்பர் எல்லாருமே அப்படி கொடுக்குறாங்களா, அதுக்கு போல பேர் கொடுக்க சொன்னா சௌரியமா இருக்கும். ஒவ்வொரு ஜாயிண்ட் அந்த பேரு கேலக்ஸி, விவோ அப்படி கொடுத்ததுக்கு பேரு கொடுத்தானா சௌரியமா இருக்கும். அப்புறம் நீங்க நாளைக்கு எல்லாரும் கொஞ்சம் உங்களோட டெலிபோன் நம்பரையும் கொடுத்துருங்க. அப்ப எனக்கு வந்து கோரிலேட் பண்ணி மார்க் பண்றதுக்கு சௌரியமா இருக்கும். ப்ளீஸ். ஓகேவா? சரிங்க மாதாஜி, சரிங்க மாதாஜி. எல்லாரும் உங்க டெலிபோன் நம்பர் நாளே கொடுத்துருங்க. நீங்க ஜாயின் பண்ணும்போது டெலிபோன் நம்பர் சாட் பாக்ஸ்ல போட்டுட்டா நான் நோட் பண்ணிக்கிறேன். அப்புறம் யாராவது இந்த மாதிரி இந்த டெலிபோன்
போன் நம்பர் போறதுக்கு பதிலா பேர் போட்டுடுங்க ப்ளீஸ். அப்பதானே எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேவா? 1+ன்னு கொடுத்துருக்காங்க, அது யாருன்னு தெரியல. அந்த மாதிரி. விவோ V2037 யாரு மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. விவோ கேலக்ஸி F12 சாம்சங் நீங்கெல்லாம் வந்த உடனே நீங்க பேர் மாத்திடுங்க. பேர் மாத்திட்டு மாதாஜி லிங்க் போட்டிருந்தாங்களே, மாதாஜி அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருந்தாங்களே, ஷேர் பண்ணிருந்தாங்க நம்மளோட இதுல. எஸ். ओके वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा माताजी प्रभुजी எல்லாருக்கும் இனிய கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏதா வேற ஏதாவது கருத்துக்கள் எதுவும் இல்ல அப்படின்னாக்கா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம் மாதாஜி. உள்ள வந்தோடனே பேர்